வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 750 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து சாம்பார் தூள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகாத்தூள் தான். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு 2 டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் சில்லி பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காரம் எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதே அளவு தான் போடணுன்ட்டு இல்லை. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தயிர் பிடிக்காதுன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தயிர், லெமன் ஜூஸ் இது எல்லாமே வந்து சிக்கனை வந்து சாஃப்ட் ஆக்கிறதுக்காக தான். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சிக்கனை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 1 ஹவர், ஒரு 45 மினிட்ஸ் டு 1 ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லா டெண்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். இப்போ 1 ஹவருக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய வானல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறையா வேணும் அப்படின்னா நிறையா ஊற்றிக்கோங்க, இல்லை ஒரு ஷாலோ ஃப்ரைனா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனை எடுத்து அதில் வந்து போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து டீப் ஃப்ரை கிடையாது, ஷாலோ ஃப்ரை மாதிரி தான். ஸோ வந்து எல்லா சிக்கனுமே ஒரே டைம்லேயே நம்ம போட்டுடலாம். இதில் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு வேணால் நீங்கள் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஆட் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி எடுத்து மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து அது வேகிற வரைக்கும் இதே ப்ரொசீஜர் தான் பண்ணணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த சிக்கனே வேக அதுவே வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இது நல்லா வேகட்டும். ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வேகணும். இந்த டைமில் வந்து நம்ம 2 இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். மோஸ்ட்லி இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அது என்னென்னு பார்த்திங்கன்னா, 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த சிக்கனில் இருக்க மாய்ஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து நல்லா கிறிஸ்பி ஆக்கிடும். ஸோ இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 to 7 மினிட்ஸ் இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னுமே நல்லா ரோஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் இதை ஒரு 12 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது சிக்கன் ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் தான் இதை கடைசியாக தான் இதை பண்ணணும். ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துடலாம். இது பார்க்கவே ரொம்ப டெம்ப்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி கூட இல்லை ரைஸ் கூட எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கறி தோசைலாம் செய்கிறீங்க அப்படின்னா இதை கூட டாப்பிங்காக யூஸ் பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு என்னோட சேனலில் போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.